பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு லாட்டின் வேர்ட் அட்மினிஸ்ட்ரியர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து டு சர்வ் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். லுக் ஆஃப்டர் பீப்புள் இல்லாட்டி டு மேனேஜ் கவர்மெண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது இதோட எய்மாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு நீட் அண்ட் ஒரு கோல் இருக்கும். அந்த நீடை அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் வேணும். இந்த ஆர்கனைசேஷனை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வேணும். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம ப்ரைவேட் பப்ளிக் அப்படின்னு வந்து ரெண்டாக டிவைட் பண்ணலாம். ப்ரைவேட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு இண்டிவிஜுவல் இல்லாட்டி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி ரன் பண்ணலாம். இவங்க வந்து மெயினாக வந்து அதை ரன் பண்ணுறதுக்கு வந்து கோல் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து மேக்ஸிமைசேஷன் ஆஃப் ப்ராஃபிட்ஸ், அவங்களோட ப்ராஃபிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். லைக் ப்ரைவேட் கம்பெனிஸ், கிளப்ஸ், கார்பரேஷன் அதெல்லாம். நெக்ஸ்ட் வந்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இது வந்து கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணுவாங்க. லைக் கவர்மெண்ட் அஃபேர்ஸ் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் ரன் பண்ணுறதா வந்துட்டு இந்த பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். இது வந்து மெயினாக வந்து பீப்புளோட வெல்ஃபேருக்காக மட்டும்தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இதோட டெஃபினிஷன் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து நிறைய டெஃபினிஷன் இருக்குது. இதில் இம்பார்ட்டண்டான 2 டெஃபினிஷன் பார்க்கலாம். உட்ரோ வில்சனோட டெஃபினிஷன் என்னென்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு பப்ளிக் லா இல்லாட்டி ஜென்ரல் லா வந்து டீட்டெயில் அண்ட் சிஸ்டமேட்டிக் லாவாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம்ல ரியாலிட்டியாக, அந்த அப்ளிகேஷன் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராசஸ், ஒரு ஸ்டெப் எடுப்போம். அந்த ஸ்டெப்பு தான் வந்துட்டு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். இதோட வியூஸ்ன்னு பார்த்தா 2 வியூஸ் இருக்குது, நேரோ அண்ட் ப்ராடர் வியூ. நேரோ வியூவில் வந்துட்டு எக்ஸிக்யூட்டிவ் பிரான்ச்சஸ் மட்டும்தான் வந்துட்டு கன்சிடர் பண்ணுவாங்க. இது வந்து சொல்கிறது வந்து சைமன், குலிக், அப்புறம் வந்து ஃபெயோல், இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த நேரோ வியூவில் வந்து பேஸ் பண்ணி தான் வந்துட்டு தியரிஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராடர் வியூவில் வந்துட்டு எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ் அண்ட் ஜுடிஷியல் 3மே வந்து இன்வால்வ் ஆகிருக்கும். எக்ஸிக்யூட்டிவ் யாருன்னா வந்துட்டு லாவை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்க தான் வந்து எக்ஸிக்யூட்டிவ். லெஜிஸ்லேட்டிவ்னா வந்து லாவை வந்து மேக் பண்ணுறவங்க தான் லெஜிஸ்லேட்டிவ். ஜுடிஷியல் வந்துட்டு இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறது தான் வந்து ஜுடிஷியல். ஸ்கோப் ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம 2ஆக டிவைட் பண்ணலாம். போஸ்டிக்ரோப் வியூ அண்ட் சப்ஜெக்ட் மேட்டர் வியூஸ்ன்னு வந்து 2ஆக டிவைட் பண்ணலாம். இந்த வியூ வந்துட்டு லூதர், குலிக் அண்ட் லெண்டல் வந்து இந்த வியூ வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சப்ஜெக்ட் மேட்டர் வியூ வந்து நம்ம நிறையா டிவைட் பண்ணலாம். பேசிஸ் ஆஃப் நிறைய திங்ஸ் வச்சு டிவைட் பண்ணலாம். நியூ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், நியூ பப்ளிக் மேனேஜ்மெண்ட், கம்பேரிட்டிவ் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், கவர்னன்ஸ், குட் கவர்னன்ஸ், கவர்னன்ஸ் மாதிரி நிறையா வந்து டிவைட் ஆகும். இந்த டாப்பிக்லாம் வந்து நம்ம செப்பரேட்டாக வந்து டீட்டெயிலாக வந்து ஃபர்தர் கிளாஸஸில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு போஸ்டிக்ரோப் வியூவில் வந்துட்டு என்னென்னா வந்து பிளானிங், ஆர்கனைசேஷன், ஸ்டாஃபிங், டைரக்டிங், கோஆர்டினேட்டிங், ரிப்போர்ட்டிங் அண்ட் பட்ஜெட்டிங், இந்த 7 எலிமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இந்த வியூவில் வந்து இருக்கும். ஸோ இதான் வந்து ஸ்கோப் ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். நேச்சர் ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து நம்ம 2ஆக டிவைட் பண்ணலாம். இன்டெக்ரல் வியூ அண்ட் மேனேஜரல் வியூ. இன்டெக்ரல் வியூனா வந்து எல்லா ஆக்டிவிட்டீஸ் ஃப்ரம் டாப் டு பாட்டம் எல்லாமே வந்து கவர் ஆகும். லைக் மேனுவல், கிளரிக்கல், டெக்னிக்கல், மேனேஜரல் எல்லா ஆக்டிவிட்டீஸ் வந்து இன்க்ளூட் ஆகும். மேனேஜரல் வியூவில் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு மேனேஜ் பண்ணுற ஃபங்க்ஷன்ஸ் மட்டும்தான் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணுவாங்க, மற்ற எதுவுமே வந்து இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தோன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபார் ப்ரொவைடிங் சர்வீஸ், ஹவுசிங் ஆகட்டும், எஜுகேஷனல் எல்லாமே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் லாஸ் அண்ட் பாலிசிஸ் ஆஃப் கவர்மெண்ட் வந்து பாலிசிஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் தான் பண்ணுவாங்க. பட் அது இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை எப்படி போகுது அப்படின்னு பார்க்குறது வந்துட்டு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேட்டரோட ஒர்க் தான். அப்புறம் வந்து டெவலப்மெண்ட் அண்ட் சோஷியல் எக்கனாமிக் சேஞ்ச் கொண்டு வருவாங்க, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், பப்ளிக் சேஃப்டி, அப்புறம் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டுக்குலாம் வந்துட்டு இது இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுவாங்க. லைக் கம்யூனிட்டி, நம்ம வந்து இந்தியாவில் வந்து நிறைய கம்யூனிட்டி, நிறைய ரிலீஜன் இருக்குது. ஸோ ஒரே ஒரு பாலிசி வந்து எல்லா கம்யூனிட்டிக்கு வந்து சூட் ஆகாது. ஸோ என்ன பண்ணணும்னா வந்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிற மாதிரி எடுத்து அந்த பாலிசி வந்து அதுக்கு ரிலேட்டடாக வந்து ஃப்ரேம் பண்ணி அவங்க வந்து அந்த கம்யூனிட்டியில் வந்துட்டு அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. அது போக வந்து ரெவென்யூ க்ரியேஷன், ஆக்டிவ் பப்ளிக் வந்து பாலிசிஸ் வந்து ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களான்னு பார்க்குறது, அப்புறம் மெயின்டெனன்ஸ் ஆஃப் பப்ளிக் செக்டர் அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த கிளாஸில் வந்து நம்ம வந்து வாட் இஸ் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், ஸ்கோப்ஸ் அண்ட் நேச்சர், அப்புறம் வந்து சிக்னிஃபிகன்ஸ் 4 பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம வந்து எவல்யூஷன் ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்கலாம்.